ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம டீ கடையில் விற்கிற கெஜிரா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கப்பு மைதா, 2 ஸ்பூன் பால், 1 முட்டை, 1 ஸ்பூன் நெய், 2 ஏலக்காய், 2 ஸ்பூன் ரவை, 1 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ 1 கப்பு மைதாவுக்கு நான் 1/2 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். இந்த சுகரை பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணும்போதே நான் 2 ஏலக்காவையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது பவுட்ரு பண்ணிவிட்டு முட்டையை அடித்து ஊற்றிக்கிறேன். முட்டையோடு சேர்த்து பவுட்ரு பண்ணும்போது நமக்கு சுகர் கரையாத மாதிரி இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு நான் பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். முட்டை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முட்டை சுகர் மிக்ஸ் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 கப்பு மைதா, அப்புறம் 2 ஸ்பூன் ரவை, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் நெய், அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த முட்டை சர்க்கரை மிக்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நமக்கு இது மட்டுமே போதும். முட்டை கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா நமக்கு கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் எனக்கு இப்போ கரெக்டாக இருந்தது, நான் பால் மிக்ஸ் பண்ணிக்கலை. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சப்பாத்தி மாவு பதத்துக்கெலாம் எடுக்க வேணாம், இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சிடலாம். ரவை மிக்ஸ் பண்ணுறனால நமக்கு கொஞ்சம் பொறுப்பு தன்மை இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இந்த மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சிடுறேன். அதுக்கு மேலேயும் ஊற வைக்காதீங்க. அது ரவை ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். அப்புறம் மேலே அந்த பொறுப்பு தன்மை நமக்கு இருக்காது. இப்போது நான் கையில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிச்சி நான் போடுறேன். எண்ணெய் ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். இது ஒன்று ஃப்ரை ஆகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். பொறுமையாக ஃப்ரை பண்ணுங்கள். இது நம்ம உடச்சிலாம் விட வேண்டாம், அதுவே உடஞ்சி வரும் வேக வேக. நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு அப்புறம் எடுத்துக்கலாம். இது எண்ணெய் முழுகிற அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் மேலே எல்லாம் வெந்து வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட கெஜிரா ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. நான் மீதி இருக்க மாவையும் போட்டு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு கெஜிரா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நம்ம கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணலாம். கடை அளவுக்கு இருக்காது, ஆனால் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாப்பி குக்கிங்.